மசாலா டீ செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சிறிதளவு பட்டை, சீரகம், சிறிதளவு ஓமம், லவங்கம், மிளகு, சுக்கு, சோம்பு, ஏலக்காய், ஒரு துண்டு இலை. மசாலா டீ செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சிறிதளவு பட்டை, சீரகம், சிறிதளவு ஓமம், லவங்கம், மிளகு, சுக்கு, சோம்பு, ஏலக்காய், ஒரு துண்டு இலை. சுக்கு எடுத்துகிட்டு இப்போ முதல்ல தட்டிடுறேன். ஏன்னா சுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால அடுத்ததாக ஒவ்வொரு பொருளாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தூள் செய்து கொள்ள வேண்டும். நசுக்கி வைத்த அந்த அனைத்து பொருட்களுமே இவ்வாறு தூளாக இருக்கின்றது. இதனை 2 டம்ளர் சுடு தண்ணியில் சிறிதளவு சேர்த்து கொள்ளவும். மசாலா டீக்கு தேவையான டீ தூளையும் தேவையான அளவு சேர்த்து கொள்ளலாம். ஸ்டவ்வை சிம்மில் வைத்து மூடி போட்டு மூடி வைத்து விடுவோம். மசாலா டீ மணமாக கொதித்து கொண்டிருக்கிறது. தேவையான அளவுக்கு பால் சேர்க்கவும். பனங்கற்கண்டு சிறிதளவு சேர்த்து கொள்ளவும். பனங்கற்கண்டு நன்கு கரைந்து வரவும். இப்போது மசாலா டீ நன்கு கொதித்து கொண்டிருக்கிறது. இப்போது வடிகட்டி நாம் அந்த மசாலா டீயை அருந்தலாம். மசாலா டீ ரெடியாகிவிட்டது. மசாலா டீ ரெடி. அருந்துவதற்கு சுவையான மசாலா டீ ரெடியாகிவிட்டது.